Good morning, champion. This is Prof.Surendran from Government College Technology. I am taking the champion introduce you. Sir. Along with me as a technical champion. So என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செக்ஷன் டிஃப்ரெண்ட் செக்ஷனுக்கு எப்படி மாடுலஸ் வந்து என்னென்ன மாதிரி சொல்லுவாங்க அப்படின்றது கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்னென்ன செக்ஷன்லாம் இருக்குன்னா ஸ்கொயர் செக்ஷன், ட்ரையாங்கிள் செக்ஷன், சர்க்குலர் செக்ஷன், டயகனல் செக்ஷன், டைமண்ட் செக்ஷன், ஐ செக்ஷன், டி செக்ஷன், ப்ளஸ் செக்ஷன் எல்லாமே இருக்குது. ஸோ ஒன்றுத்துக்கும் நம்ம ஸ்கொயர் செக்ஷனுக்கு வந்து டவ் மேக்ஸ் என்ன சொல்ல வராங்க. டவ் மேக்ஸ் வந்து எங்கே இருக்குன்னா ஸ்கொயர் செக்ஷனுக்கு நியூட்ரல் ஆக்சிஸில் வந்து இருக்கும். அதனோட ஃபார்முலா வந்து 3/2 F/PH அப்படின்னு சொல்கிறாங்க. அது F/ஏரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஓகே, டவ் ஆவரேஜ் ஆவரேஜ் வந்து F/PH வந்து ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்பவுமே வந்து நம்ம டவ் மேக்ஸ் பை டவ் ஆவரேஜ் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்ப முக்கியம். ட்ரையாங்கிளுக்கோ ஸ்கொயருக்கோ அதோட இது வந்து என்ன வரும்னா 3/2. அடுத்தது ட்ரையாங்குலர் செக்ஷனோட வந்து ஆவரேஜ் சிஸ்டர்ஸ் வந்து எப்படி இருக்குன்னா F/PH/2 அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால் டவ் மேக்ஸ் வந்து 3/2 F/PH/2 அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நியூட்ரல் ஆக்சிஸில் வந்து 4/3 F/PH/2 அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறீங்க. இங்கேயும் டவ் மேக்ஸ் பை டவ் ஆவரேஜ் வந்து 3/2 தான். அங்கேயும் ஸ்கொயருக்கும் 3/2 தான், ரெக்டாங்கிளுக்கும் 3/2 தான், ட்ரையாங்கிளுக்கும் 3/2 தான். மூணுமே மூணு விஷயம் மொத்தமாக ஞாபகம் செட்டாக ஞாபகம் மறக்காது. பேராபோலிக் டிஸ்ட்ரிபியூஷன் ரெண்டுமே வேரி ஆகுது, பேராபோலிக் டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது சர்க்குலரோட ஆவரேஜ் சிஸ்டர்ஸ் வந்து எப்படி இருக்குன்னா 4F/πd² அப்படிங்கிற மாதிரி இருக்கும். டவ் மேக்ஸ் வந்து 16/3 F/πd² அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ரெண்டுக்கான ரேஷியோ வந்து 4/3. ஸோ அங்கே மூணுமே வந்து 3/2 வந்தது. இங்கே இது மட்டும் வந்து 4/3 ஈஸியாக வச்சுக்கலாம். 3க்கும் 2க்கும் வித்தியாசம் வந்து ஒன்று தான், 4க்கும் 3க்கும் வித்தியாசம் ஒன்று தான். அங்கே 3/2 இங்கே 4/3 ஈஸியாக நீங்கள் 4 விஷயம் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸ்கொயர் செக்ஷன், ரெக்டாங்கிள் செக்ஷன், ட்ரையாங்கிள் செக்ஷன் அண்ட் சர்க்குலர் செக்ஷன் எல்லாத்துக்குமே வந்து டவ் மேக்ஸ் பை டவ் ஆவரேஜ் வந்து 3/2 வரும். இங்கே சர்க்குலருக்கு வந்து 4/3 வரும். அதே சில இதில் காம்படிஷன் டவ் ஆவரேஜ் பை டவ் மேக்ஸ் கேட்பாங்க. டவ் ஆவரேஜ் அப்போ மாற்றி வரும் 2/3, 3/4 வரும். அடுத்தது பார்ப்போம் டைமண்ட் செக்ஷன் வந்து மேக்ஸிமம் சிஎஸ்எஸ் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா இந்த டாப்பில் ஒன்று இருக்குது, பாட்டமில் ஒன்று, 2 இடத்துல வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சிமெட்ரிக்கல் ட்ரையாங்கிள் மாதிரி இருக்கனால வந்து ரெண்டுமே மேலே ஒரு ட்ரையாங்கிள் கீழே ஒரு ட்ரையாங்கிள்னால வந்து மேலே ஒரு பேரபோலா கீழே ஒரு பேரபோலா அப்படின்னு சொல்லலாம். ஐ செக்ஷன் வந்து மேக்ஸிமம் சிஸ்டம் வந்து நியூட்ரல் ஆக்சிஸில் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நியூட்ரல் ஆக்சிஸில் வந்து வெப் ஆஃப் பிளான்ஜா எங்கே இது பிளான்ஜி அது வெப் மேலே வந்து பிளான் சொல்லுவாங்க, நடுவில் இருக்கிற பேர் வெப்பில் இருக்கும். ஸோ வெப்பில் ஆக்ட் ஆகும். டி செக்ஷன் வந்து மேக்ஸிமம் சிஸ்டம் வந்து இந்த ஜாயினிங் ஆஃப் பிளான்ஸ் அண்ட் வெப் 2 செக்ஷனுக்கு நடுவில் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே இருக்காது. பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து நம்ம காம்படிஷன் ஒரு முக்கியமானது. கரெக்டாக வந்து கொஞ்சம் தள்ளி இருந்தது. எல்லாமே அந்த ஜாயினிங் ஆஃப் அதுன்னு போட்டவங்க எல்லாருமே விக்கெட் ஆகிட்டாங்க. ஸோ அதில் கரெக்டாக அந்த இடத்துல வரமாட்டான். ஸோ நமக்கு வந்து கொஞ்சம் இங்கே மேக்ஸிமம் வந்து இங்கே வந்து அப்படி போயிடும். ஸோ மேக்ஸிமம் வந்து இங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது ப்ளஸ் செக்ஷனுக்கு வந்து மேக்ஸிமம் சிஸ்டர்ஸ் வந்து 2 இடத்துல வந்து இருக்குது. நியூட்ரல் ஆக்சிஸ்க்கு நியரஸ்ட்டாக அபோ அண்ட் ஃப்ளோவில் 2 இடத்துல வந்து இருக்குது. ஸோ இதான் வந்து நமக்கு ஒரு 7 விஷயத்தை வந்து நமக்கு ஐயந்துரை வந்து தெளிவாக வந்து புட்டு வச்சுருக்காரு. ஸோ இந்த படத்தை வரைஞ்சி தான் பார்க்கணும். ஸோ படத்தை எப்படி கற்றுக்கணும் அப்படின்னா வரைஞ்சி கற்றுக்கணும்னு ஃபார்முலா இருக்குது. ஸோ வரைங்க, கற்றுங்க. வாழ்த்துக்கள் சாம்பியன்ஸ். தேங்க்யூ.